நாம் இப்பொழுது சென்று கொண்டிருப்பது தற்கால கவி அருவி என்று சொல்லப்படுகின்ற, முன்பு ஒரு காலம் குரங்கு அருவி என்று சொல்லிய அந்த குரங்கு அருவிக்கு நாம் செல்கின்றோம். கருவிரல் மந்தி செம்முக பெருங்கிளை பெருவரை அடுக்கத்து அருவியாடி, ஆம், கருநிற விரலும் செந்நிற முகமும் கொண்ட குரங்குகளின் உறவு கூட்டத்தில் மந்தி குரங்கு பெரிய மலையடுக்கத்தில் இறங்கும் அருவியில் நீராடும் என்பதுதான் இந்த நற்றினையினுடைய பொருள். ஆம், அப்பேற்பட்ட புகழ் வாய்ந்த இந்த கவியருவி என்று சொல்லக்கூடிய முற்கால குரங்கருவிக்கு நாம் செல்கின்றோம். இதோ நமக்கு கேட்டுக்கொண்டிருக்கும் இரைச்சல் என்ன தெரியுமா? கவியருவியுடைய இரைச்சல் தான். குரங்கருவி என்று சொல்லிய தற்கால கவியருவிக்கு செல்கின்ற பாதையிலே பாருங்கள், நம்மை அழகாக வரவேற்கிறது யானையின் சிற்பம். இதோ நாம் தற்போது கவியருவி என்று சொல்லப்படுகின்ற குரங்கு அருவியாம் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு பகுதியில் உள்ள குரங்கு அருவிக்கு நாம் வந்துவிட்டோம். வெள்ளியை உருக்கிவிட்டார் போல, ஆகா, அருவி விழும் அழகை பாருங்கள். வெண்ணிற பனி உருகுவது போலவும் எவ்வளவு இரைச்சலுடன் இங்கே அருவி சீறி பாய்கிறது. இதனுடைய அருவி விழக்கூடிய அந்த இரைச்சலானது ஒரு இசையோடு நமக்கு நம் காதுகளிலே தொனிக்கிறது. இங்கே வந்திருக்கிற அருவியில் குளிக்கின்ற மக்கள் ஆனந்த குளியல் போடுகிறார்கள். ஆம், மூலிகை நிறைந்த இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே அழகாக விழும் இந்த கவியருவி நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. இதில் குளிக்கும் போது நம்முடைய நோய்கள் எல்லாம் பறக்கின்றன. வாருங்கள் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாருக்கு, ஆம், ஆழியாறு பகுதியில் உள்ள இந்த குரங்கருவி என்று சொல்லப்படுகின்ற கவியருவிலே வந்து கவியருவியாம் இந்த வெண்ணிற ஆடை போர்த்திய இந்த அருவியிலே வந்து அழகாக குளியல் போடுங்கள். கவி பாடும் அருவியின் இரைச்சலும் வெண்ணுரை பொங்கும் அருவியின் அழகும் கண்கொள்ளா காட்சி என்றோ.